ஹாய் காய்ஸ், வணக்கம் காய்ஸ். இந்த ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டரில் நம்ம வந்து ஆர்எக்ஸ் 100 மாரி ஒவ்வொன்று சவுண்டு வருதான் பார்க்கலாமா? எப்படின்ட்டு பார்க்கலாங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைதியான இடம் தான், பறவைகளின் சத்தம் மட்டும்தான் இருக்குது காய்ஸ். இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறோம், சவுண்டு வருதுன்னு நம்ம பார்க்குறோம். ஓகே காய்ஸ், இப்போ பாருங்கள், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், சாவி போடுறேன், ஸ்டார்ட். பாருங்க காய்ஸ், சவுண்டு வருது பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த சவுண்டெல்லாம் பழசில் ரொம்ப நாள் ஆச்சு பாருங்கள். அது ஸ்லோவாக தான் எக்ஸலேட்டர் கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த சவுண்டு வருது. இது எந்த ஒளிமறையும் இல்லைங்க காய்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ வந்து காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு. இப்போ போதுன்னு மட்டும் பார்க்கலாம். பாருங்க காய்ஸ், செம்மையாக இருக்குது கைஸ், சவுண்டு மூணாவது இருக்குது கைஸ். வா, சூப்பராக இருக்குது கைஸ். ஆர்எக்ஸ் 100 சவுண்ட் பாருங்க கைஸ், சூப்பராக இருக்குது. இது வந்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு செம்மையாக இருக்குது பாருங்க கைஸ். வா கைஸ், செம்மையாக இருக்குல்ல சவுண்டு. இந்த இதுமாரி செஞ்சால் வரும்னு சொன்னாங்க, ஆனால் யதார்த்தமாக செஞ்சோம். பாருங்க கைஸ், சவுண்டு சூப்பராக இருக்குது. அது எக்ஸலேட்டர் ஹையில், அதாவது ஸ்பீடு ஹையில் பண்ணும்போது இந்த சவுண்டு வரலைங்க கைஸ். ஓகே கைஸ், இந்த செஞ்சதுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு, மிகவும் நன்றி. ஓகே, எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.